இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ ஜஸ்ட் வெக்கேட் பண்ணுறோம். நம்ம இப்போ வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போது பெங்களூர் இருந்து நேராக பாம்பே போகிறோம். இப்போ நம்மளுக்கு பாம்பே ட்ரெயின் கரெக்டாக 4 மணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஜஸ்ட் 3:10 ஆகுது. நம்ம 4 மணிக்கு இங்கே மஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக பாம்பே ட்ரெயின் ஏற போகிறோம். ஓகே, அப்போது பெங்களூருக்கு பை சொல்லிவிட்டு நம்ம கிளம்புறோம். பை. இப்போ பார்த்தோன்னா பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறோம். கரெக்டாக மஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷன் லக்கேஜ் எடுத்து போயிட்டு இருக்கிறோம். பிளாட்ஃபார்ம் எதுன்னு தெரியல, அதுதான் அங்கே ஒரு போலீஸ் அண்ணன்ட்ட கேட்டு அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். பிளாட்ஃபார்ம் 4னாரு, அதுதான் தேடிட்டு இருக்கிறோம். போயிட்டே இருக்கோம் முன்னாடி. ஓகே, நம்ம பிளாட்ஃபார்முக்கு போயிட்டு மிச்ச வீடியோ பார்க்கலாம். ட்ரெயின் ரொம்ப சீக்கிரமாக வந்துச்சுங்க. ஆனால் நம்ம பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்படியே ட்ரெயின் வந்துடுச்சு. நம்ம போகி எதுன்னு தேடி அப்படியே உள்ளே ஏறலான்னு கிளம்புனோம். ஓகே, ஃபைனலி ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். அப்போ பார்த்தோன்னா நம்ம ட்ரெயினில் உட்காந்துட்டோங்க. ஒரு விதத்தில் சீட் கிடச்சிருச்சு. பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆர்ஐசி வெயிட்டிங் லிஸ்ட், ஆர்ஐசி அப்படிங்கிற ஒரு சீட்டு, அந்த ஒரு முறையில் தான் சீட்டு கிடச்சிருக்கு. அந்த ஆர்ஐசின்னா என்னென்னா, இப்போ நான் 2 டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு பெர்த் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம 2 பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணணும். ஆனால் வந்து அவங்க எந்த ஒரு ரீஃபண்டுமே பண்ணல. 2 டிக்கெட்டும் சேர்ந்து நான் 1051 ரூபா ப்ளே பண்ணேன். பட் நம்மளுக்கு ஒரே ஒரு பெர்த்து, அந்த இதை நம்ம ஷேர் பண்ணிக்கணும். ஸ்லீப்பரில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ தூங்குறதுக்கு ஒரே இடம் தான் இருக்குது, உட்காந்துக்கலாம். இப்போதைக்கு 56ல் ஆள் வரல, அதனால அதில் உட்காந்துருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல. 56ல் ஆள் வந்தாங்கன்னா நம்ம ஒரு ஆள் நின்று தான் இருக்கணும். பட் தே டிடன்ட் ரீஃபண்ட், 1 ரூபா கூட அவங்க ரீஃபண்ட் பண்ணல. ஓகே, நம்ம போக மிச்சம் அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டிக்கெட் நான் புக் பண்ணேன். அது கிடச்சதே பெரிய விஷயம். எனக்கு எப்படியோ சீட் கிடச்சா போதும் அப்படி தான். ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் இருந்தாலும் கூட ஓகே. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல்னால தூண்டிட்டு போகணுன்றதுக்காக தான் மேக்ஸிமம் நான் ஸ்லீப்பர் புக் பண்ணேன். அப்புறம் லேடிஸ் இருக்கும்போது நம்ம ஸ்லீப்பர் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினச்சி தான் புக் பண்ணேன். பட் எப்படி ஒரு சீட்டாவது கிடச்சி, எந்த பிரச்சனையும் இல்லை. டோட்டலி சாட்டிஸ்ஃபைட். ஓகே, நம்ம ட்ரிப் ஆரம்பிக்க போகுது. 2 டிக்கெட் புக் பண்ணாங்க, ஆனால் ஒன்று தான் கிடச்சி. இனி நைட்டு தாங்க பிரச்சனையாக இருக்கும், தூங்க முடியாதுங்க. ஒரே சீட்டு தானே இருக்குது. 2 பேரும் ஆளுக்கு ஒருத்தர் மாறி மாறி தான் தூங்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல. அப்படியே முன்னாடி ட்ராவல் ஆரம்பிச்சு மாலு வேற அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஓகே, பாருங்கள் நம்ம லக்கேஜ் எல்லாம் பாருங்கள். அப்படியே கீழே நல்லா வசதியாக வச்சாச்சு. ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்ல இருந்து எடுத்துட்டாங்க. அப்படியே சைடில் திரும்பி பார்த்தா ஒரு அழகான வியூங்க. வானம், ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு நிறைய ஞாபகங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒரே நாளில் கொடுத்த அந்த பெங்களூர் சிட்டியை ஒரு வாட்டி கூட திரும்பி பார்த்தேன். எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் த பெஸ்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே நாள் தான் இருந்தேன். ஆனால் டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ். என் லைஃப்பில் இது எப்போவுமே எனக்கு ஒரு பாடமாக இருக்கும். பெங்களூர்லேருந்து எனக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் லைஃப்பில் ஏதோ ஒரு மூலையில் கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அப்படி தாங்க. நம்ம ஒவ்வொரு ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மாலு பாருங்க பாட்டு கேட்கறதுல குறியாக இருக்கிறாங்க. நான் சைடில் வீடியோ எடுக்கிறதுல குறியாக இருந்தேன். ஒரு அழகான கிராமங்க. பின்னாடி அந்த வானம், அதில் லைட்டாக அந்த சன்லைட் வருது பார்த்தீங்களா, பியூட்டிங்க, அருமையாக இருந்துச்சு. அதை அப்படியே கேமராவில் பிடிச்சிட்டு முன்னாடி போயிட்டே இருந்தேன். ட்ரெயின் ட்ராவல் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்குங்க. நம்ம டிஃப்ரெண்டான மனுஷங்களை மீட் பண்ணலாம். ஒருவேளை சாப்பாடுக்காக கஷ்டப்படுறவனையும் பார்க்கலாம், பசினா என்னன்னு தெரியாதவனையும் பார்க்கலாம். நம்ம இப்போ பெங்களூர்லேருந்து மும்பை போயிட்டுருக்கோங்க. அதனாலே இந்த ட்ரெயினில் டிஃப்ரெண்ட் மொழி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, மலையாளம் பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, ஹிந்தி பேசுகிறவங்க, சொல்லிகிட்டே போகலாங்க. எல்லா மொழியிலே ஆளுங்க உள்ளே இருக்காங்க. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது தாங்க இந்தியான்னு என்னென்னு எனக்கு ஒரு டைம் புரியும். யோசிச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட் மொழி பேசுகிறவங்க, டிஃப்ரெண்ட் மதத்தில் நம்புகிறவங்க, அண்ட் எல்லாருக்கும் ட்ரெடிஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனாலும் நம்மளாம் ஒரு யூனிட்டியாக வி ஆர் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது உண்மையிலேயுமே ஒரு வேற லெவலான விஷயங்க. வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. சூரியன் சார் வேற, தம்பி நம்ம டியூட்டி முடிஞ்சிச்சு, நான் நாளைக்கு வரேன், டாட்டா பை பை அப்படின்னு கிளம்பிட்டாருங்க. சூரியன் சார் போனது ஒரே இருட்டு. ஆனாலும் பாருங்க, அவர் போகும்போது அந்த ரெட் கலர் கொஞ்சம் மிச்சம் மீறி வச்சுட்டு போனார். நல்லா இருக்கு அந்த வானம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே ஆகுதுங்க. ட்ரெயின் ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிப்பாட்டினாங்க. நானும் அப்படியே ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கினோங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்கி வச்சோம். எல்லாரும் சாப்பிட்றதுல ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க ட்ரெயினில். இப்போ இடையில ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே வெளியில் இறங்கி வந்துருக்கிறேன். சாப்பாடு வாங்கியிருக்கிறோம், நீ போய் சாப்பிட்ணும். கை கழுவ தான் பார்த்தா ட்ரெயின் நின்றுருந்துச்சு. சரி, வெளியில் இறங்கி ஒரு
வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:15 ஆகுது. நாளைக்கு மதியம் 1:45க்கு நம்ம அங்கே போயிடுவோம். அண்ட் இதாங்க நம்ம ட்ரெயின்லேருந்து வாங்கின சாப்பாடு. அஸ் யூஷுவல் ட்ரெயின்லேருந்து வாங்கினா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது அண்ட் கேவலமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இட்ஸ் குட். அண்ட் இந்த மாதிரி சாப்பாடு இல்லாமல் எத்தனை பேர் இந்த உலகத்தில் தவிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ட்ரெயின் எடுக்கலைங்க. நான் அப்படியே வெளியில் வந்து பார்த்தேன், இன்னொரு ட்ரெயின் அப்படியே அந்த சைடில் போயிட்டு இருந்துச்சு. நல்லா இருக்குல்ல இந்த நைட்டில் அந்த ட்ரெயினை பார்க்குறது. இந்த மரம் வெளிச்சம் சூப்பராக இருக்குது. அண்ட் ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ டைம் 4 மணி ஆகுதுங்க. தூங்க முடியலைங்க. நான் சொன்னல ஒரு சீட் தான் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தூங்கிட்டு இருந்தோம். எனக்கு தூக்கமே வரல, அதனால எந்திரிச்சு வந்து அந்த டோர்கிட்ட நின்றுட்டு இருந்தேங்க. ஒரு 7 மணிக்கெல்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணலான்னு போய் பார்த்தேன், தண்ணியே வரலங்க. எல்லாரும் ட்ரெயினில் தண்ணி வரலன்ட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நான் வெளியே பார்க்குறேன், ஒரு அழகான வியூங்க. ஒரு அழகான ட்ரெயின் நம்மளை க்ளோஸ் பண்ணி போகுது. ஸோ நான் அப்படியே அதை வீடியோ பிடிக்கிறது பிஸியாக இருந்துட்டேன். இப்போ டைம் 11 மணி ஆகுதுங்க. இப்போ தாங்க ட்ரெயினில் தண்ணி ஃபில் பண்ணுறாங்க. காலையில் 7 மணிலேருந்து ட்ரெயினில் தண்ணி இல்லை. பல்லு விளக்குறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு கூட தண்ணி இல்லாமல் ட்ரெயினில் இருக்கிறவங்க ரொம்ப தவிச்சாங்க காலையிலேருந்து. இவ்வளோ லாங் ட்ராவல் போகிற ஒரு ட்ரெயின் தண்ணி ஃபில் பண்ணி வைக்க வேண்டியது அவங்களோட கடமை. அதை அவங்க கரெக்டாக செய்யணும். இல்லை, நம்ம டிக்கெட் எடுத்தானே உள்ள ட்ராவல் பண்ணுறோம். ஒரு டிக்கெட்டுக்கு 700லேருந்து 800 வரைக்கும் பே பண்ணி தாங்க உள்ளே வரோம். பாருங்கள், இப்போ தான் தண்ணி வருது. அண்ட் இந்த விஷயத்தில் இந்த நிலையில் கொஞ்சம் கூட கவனம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல, ட்ரெயின் பாத்ரூம் ரொம்ப கேவலமாக இருக்கும். அது வந்து நம்ம பாசஞ்சர்ஸ் தான் அப்படி பண்ணுறாங்கன்னு கூட நினைக்கலாம். ஆனால் தண்ணி கூட இல்லைன்னா அந்த பாத்ரூமோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்ட்டு. ட்ரெயின் ட்ராவல் என்னவோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ட்ரெயின் ட்ராவல், அங்கேருந்து பார்க்குற வியூஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடாது. அண்ட் காலையிலேருந்து எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் எமோஷனலாக பேச வேண்டியிருந்துச்சு. சாரி. ஓகே, நம்ம ட்ராவல் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம போயிட்டே இருந்தோங்க. பாருங்கள், நல்ல ஒரு வியூ. ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்னோட ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அண்ட் அதோட அந்த வியூஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டியாக இருந்துச்சு. ஒரு விஷுவல் ட்ரீட். அந்த ட்ரெயின் விண்டோவிலேருந்து நான் பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக எனக்கு இருந்துச்சு. அண்ட் நம்ம இப்போ கொங்கன் ரயில்வே பாதை வழி தாங்க போயிட்டுருக்கோம். அதனால தான் நிறைய சுரங்கம் வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய சுரங்கம் வரும். நான் எல்லாம் உங்களுக்கு போடலை, கொஞ்சம் லெங்த் அதிகமாகுன்ட்டு ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு சுரங்கத்துக்குள்ளே போகும்போதும் நம்ம ட்ரெயினில் இருக்கிற ஒருத்தங்க அப்படியே கத்துனாங்க. அதனால ஜாலியாக இருந்துச்சு. நானும் பசங்க கூட வந்திருந்தேன்னா நானும் கத்தியிருப்பேன். என்ன இப்போ கத்த முடியல, நம்ம வீடியோ எடுக்கிறதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய இருந்துச்சா, அதனால வீடியோ எடுக்கிறதுலேயே குறியாக இருந்தாங்க. நல்லா இருக்கு பாருங்கள் அந்த வியூ. இந்த சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துலலாம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்களா. கொஞ்சம் இடம்லாம் எனக்கு எடுக்க முடியலைங்க. நான் கொஞ்சம் அசந்துட்டேன். அண்ட் அதனால எடுக்க முடியல. அண்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த இதில் போட்டிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள் அந்த வியூஸ். அப்படியே போயிட்டு இருக்கையில ஒரு ட்ரெயின் ஃபுல்லாக கார் ஏற்றிட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்படி பார்க்குறேன். அதனால அதை அப்படியே வீடியோ பிடிச்சேன். நிறைய கார், எண்ண முடியாது அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நானே பாதியிலேருந்து தான் வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஓகே, ஃபைனலி நம்ம ட்ரெயின் மும்பை சிட்டிக்குள்ளே என்டர் ஆயிடுச்சுங்க. மும்பை சிட்டின்னு சொல்ல முடியாது, மும்பையோட ஒரு கார்னரில் என்டர் ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், எப்போவுமே ஒரு ட்ரெயின் நகரத்தோட பின்னாடி பகுதியில் தான் போகும். அதனால பாருங்கள், அந்த அழுக்கு, அந்த வேஸ்ட்டு எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் முன்னாடி போயிட்டு இருக்கணும். இதெல்லாம் மும்பையோட ஏதோ ஒரு கார்னருங்க. இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஸ்டேஷன் வந்துடும். அதனால நானும் ஒரு டைம் லாப்ஸை போட்டு விட்டு அப்படியே உட்காந்துட்டேங்க. ஓகே, ஃபைனலி நம்ம ட்ரெயின் லோகமானிய திலக் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துடுச்சு. அண்ட் மும்பையில் நம்ம கால் தரத்தை பதிக்க போகிறோம். தோ பாருங்க. அதுக்குள்ளே என்ன அவசரம்னு பாருங்கள். அவரெல்லாம் மொட்டை மண்டையில் 2 கொட்டி அனுப்பணுங்க. ஓகே, ஃபைனலி மும்பையில் இறங்க போகிறோம். இது லோகமானிய திலக் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வருதுங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மும்பைக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ். நானும் நிறைய கனவுகளோட மும்பைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். நேற்றுக்கு ஈவினிங் 4 மணிக்கு நம்ம பெங்களூர்ல இருந்து ட்ரெயின் ஏறினோங்க. இப்போ பாத்தீங்கன்னா கரெக்டா 2:30 ஆகுது. நம்ம இப்போ மும்பை லோகமானிய திலக் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்திருக்கிறோம். இனி இங்க இருந்து நேரா நம்ம ஒரு ரூம் எடுத்து அங்க தங்கி இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட், ஃபுல்லா முடியல, டோட்டலி டயர்டா இருக்கு. ட்ரெயின்லயே ஒரு நாள் ஃபுல்லா ட்ரெயின்ல இருந்தோம். அதனால ஓகே, மிச்சம் நம்ம ரூமுக்கு போயிட்டு மிச்சம் வீடியோ பார்க்கலாம். பை.